சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு மாத்தளை மாவட்ட பிரதான நிகழ்வு நூபே சனசமூக அரங்கில் அமைச்சர் சரோஜா போல்ராஜ் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி கொட்டாச்சி தலைமையில் இடம்பெற்றது. பெண்களுக்கு ஏற்படும் அநீதிகளுக்கு மத்தியில் அவர்களுக்கு நீதியை நிலைநாட்டுவதற்காக கவனம் செலுத்தப்பட வேண்டிய துறைகள் தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டது. பெண்களை வலுப்படுத்துவது என்பது கடன் வழங்குவதோ வேலைத்திட்டத்துக்கு இணைப்பதோ சுயதொழில் வாய்ப்பளிப்பதோ அல்ல. வீழ்ச்சியடையும் ஒவ்வொரு தருணத்திலும் அவர்களை மீட்டெடுக்கும் சமூக கட்டமைப்பு இருக்க வேண்டும். குறைந்தபட்ச ஒழுக்க விதிமுறைகளை கொண்ட ஊடக கலாசாரம் இருக்க வேண்டும். எனவே ஒழுக்கமில்லாத ஊடகத்தின் ஊடாக எதிர்கால சந்ததி சிறப்பாக இருக்கும் என எதிர்பார்க்க முடியாது. சட்டம் இருந்து போதாது. சட்டத்தின் ஊடாக நியாயம் கிடைக்க வேண்டும். நீதி தேடிச் செல்லும் பெண் அதனோடு தொடர்புடைய நிறுவனங்களிலேயே மீள அநீதிக்கு உள்ளாகுவராக இருந்தால் அந்த சட்டத்தில் எந்த பயனும் இல்லை. நீதி கோரிச் செல்லும் பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கும் வரை சட்ட வரையறை வேண்டும். අගතියක් සිදු නොවනවත් මට්ටමේ නීතිමය රාමුවක් රටට අන්න ඒවා තමයි අපි කියන මේ වර්තමානයේ තිබෙන අභියෝග.